வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடையப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் பிசிபி போர்டும் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. எந்த மாடலாக இருந்தாலும் சரி, டிஸ்கிரிப்ஷனில் என் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. எடுத்து கால் பண்ணிங்க அப்படின்னா எந்த மாடல் என்கிட்ட போர்டு அனுப்புனாலும் சரி, வித்தின் 1 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு போர்டு சர்வீஸ் பண்ணி உங்கள் இடத்துக்கே டெலிவரி பண்ணிடுவோம். 100% போர்டு கேரண்டி இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணுங்கள். இந்த போர்டு சர்வீஸ் ஃப்ரண்ட் லோடு, டாப் லோடு வாஷிங் மிஷின் 100% போர்டு சர்வீஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ யாரும் போர்டு போயிடுச்சுன்னு வேறு போர்டு வாங்க தேவையில்ல, உங்கள் போர்டே எனக்கு அனுப்புங்க. 100% பக்கா கிளாரிட்டியோட, பக்கா கிளியரன்ஸோட புது போர்டு என்ன கண்டிஷனில் இருக்குமோ அதே கண்டிஷனில் நாங்கள் போர்டு சர்வீஸ் பண்ணி தருவோம். இந்த போர்டெல்லாம் நாங்கள் சர்வீஸ் பண்ணது தான். இப்போ சர்வீஸ் பண்ணுற வீடியோ லைனில் வரும், அதையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த போர்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்ம ஐஎஃப்பி ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் எரர் கம்ப்ளைண்ட்டு சர்வீஸ் பண்ணியிருக்கு. அதோட வீடியோ வரும், பாருங்கள் எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஸ்பின்னில் வச்சோம் அப்படின்னா